கீபோர்ட்ல ஏன் எழுத்துகள் ஏபிசின்னு வரிசையா இல்லாம QWERTYன்னு கலந்திருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு சிரிப்பான லாஜிக் இருக்கு. பழைய டைப்ரைட்டர்ல ஏபிசின்னு வரிசையா இருந்தப்போ வேகமா டைப் பண்ண கீஸ் ஒன்னோட ஒன்னு சிக்கிக்கும். அதை தவிர்க்க தான் டைப் பண்ற ஸ்பீட குறைக்க எழுத்துக்களை கலந்து வச்சாங்க. இப்போ நம்ம கம்ப்யூட்டர்ல வேகமா டைப் பண்ணலாம். ஆனா அந்த பழைய லேஅவுட் இன்னும் மாறல. இந்த ஃபேக்ட் புதுசா இருந்தா ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஃபேன் மோட்டார் எப்படி சுத்துது தெரியுமா? இத தெரிஞ்சுக்க மறக்காம பிரெயின் பாக்ஸ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.